ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வந்து புதுசாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப நாளாக வீடியோ பண்ணாமல் இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கோம். இது என்ன பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஸ்டெபிளைசர் வந்து ப்ராப்ளம் ஆச்சு. ஸோ என்னென்னா, இது ஆன் பண்ணும்போதே நமக்கு வந்து ஒரு சவுண்ட் கேட்கும். ஸோ அந்த சவுண்ட் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் ஆன் பண்ணும்போதோ இல்லை சுவிட்ச் பவர் ஆஃப் ஆகி வரும்போது அந்த சவுண்ட் கேட்கும். இப்போ கேட்பீங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கேட்டிங்களா? இதே போல் சவுண்ட் வந்து நமக்கு வந்து பவர் ஆஃப் ஆகும்போதோ இல்லைன்னா வந்து நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போதோ அந்த சவுண்ட் வந்து வரும். இல்லைன்னா வோல்டேஜ் ப்ராப்ளம்னு வரும்போது அந்த சவுண்ட் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இதை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். இதுக்கு காஸ்ட் பார்த்திங்கன்னா வெறும் ₹3 தான் ஆகும். நம்ம ரொம்ப செலவு பண்ண தேவையில்லை. கடைகளில் கொடுத்து நம்ம பண்ண தேவையில்லை. ஸோ அது நம்ம கொஞ்சம் ஈஸியாக நம்ம அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றது தான் இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் ப்ளக்லாம் போட்டுருங்க. ப்ளக் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு உங்கள் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். இது வந்து V-Guardோட பிராண்ட் இது ஸ்டெபிளைசர். ஸோ இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வெரி சிம்பிள் இது. ஸோ அதனால் நீங்கள் கடைகளில் கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் ஸோ உங்கள் வீட்லேயே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸோ ஃபஸ்ட்டு பேக்கில் இருக்க அந்த 4 ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் தனியாக ஓப்பன் ஆகிடும் அண்ட் பாட்டமும் ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே வந்து இப்போ பாருங்கள், மேலே டாப் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணதும் உள்ளே வந்து போர்டு இருக்குது அண்டு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும். ஸோ இவ்வளோ தான் இந்த ஸ்டெபிளைசரில் இருக்கும். இது ஒரு ஸ்க்ரூ மட்டும் கழட்ட முடியல, அதை கழட்டிட்டு பார்க்கலாம். ஸோ இது பேனல் வந்து ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப லாக் சிஸ்டம் மாதிரிலாம் இருக்காது. ஜஸ்ட் அந்த ஸ்க்ரூவை நம்ம கழட்டினாலே போதும். அது நம்ம ஈஸியாக வந்து அதை ரிமூவ் பண்ணிடலாம் மேலே டாப்பை. ஸோ டாப் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் இப்போ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் பக்கத்தில் வந்து போர்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போர்டை நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெளியில் எடுக்கணும். ஏன்னா அதில் தான் வந்து நம்ம அந்த கெப்பாசிட்டர் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். அந்த கெப்பாசிட்டரால் தான் வந்து அந்த சவுண்ட் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா 2 சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து அந்த லாக் சிஸ்டம் மாதிரி கொடுத்துருப்பேன். லாக்கில் ட்ரே மாதிரி இருக்கும் அது. ஸோ அந்த ட்ரேக்கு கீழே வந்து ஒரு நாப் இருக்கும். ஸோ அதுதான் வந்து போர்டை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லாக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு 2 சைடும் ஓப்பன் மாதிரி இருக்கும். நீங்கள் கட்டிங் பிளேயர் வச்சு லைட்டாக ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த லாக் வந்து ஈஸியாக வந்து நம்ம வெளியில், அதாவது வந்துடும், போர்ட்லேருந்து வெளியில் வந்துடும், உள்ளேருந்து வெளியே வந்துடும். அப்புறம் அந்த ட்ரேலேருந்து நம்ம அந்த போர்டை வந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த காட்டுறோம் பாருங்கள், இந்த கெப்பாசிட்டர் தான் வந்து அந்த பிரச்சனைக்கு காரணம். ஸோ அந்த சவுண்ட் வர்றதுக்கு காரணமே அந்த கெப்பாசிட்டர் தான். அதை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம்னா அந்த ப்ராப்ளம் வந்து நம்ம ரிசால்வ் பண்ணிட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அது கரெக்டாக பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கு மாற்றி ரிமூவ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக அந்த கெப்பாசிட்டரை மட்டும் நம்ம டீசால்டரிங் வச்சு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். அந்த பாருங்க, இங்கே 25 வோல்ட்டு காட்டுறேன்ல, ஸோ அந்த கெப்பாசிட்டர் தான் ப்ராப்ளம் அது. ஸோ நான் டீசால்டர் எடுத்துக்கிட்டேன். ஸோ எடுத்துகிட்டு இது மாதிரி ஒரு டீசால்டர் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். போர்டு டேமேஜ் ஆகாது, ஈஸியாக நம்ம வந்து எடுத்துடலாம். ஸோ இது வந்து ரொம்ப சேஃபாகவும் இருக்கும், ஈஸியாக இருக்குது. இது வேணும்னா நான் இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட பை லிங்க் கொடுக்குறேன், அதை நீங்கள் போய் பை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த கெப்பாசிட்டர் தான் இது ப்ராப்ளம் இது. ஸோ இது வந்து 25 வோல்ட்டு அண்டு 47 MFT கெப்பாசிட்டர் இதனோட பேர். ஸோ 47 MFT அண்ட் 27 வோல்ட். ஸோ நான் கடையில் போய் இதே மாதிரி ஒரு கெப்பாசிட்டர் கேட்டு வாங்கி வந்தேன். இது லோக்கல் எலக்ட்ரானிக் ஷாப்பில் போய் கேட்டேன், கிடச்சிச்சு. இது சென்னையில் மிர்ச்சி எலக்ட்ரானிக்ஸ்னு இருக்குது. ஸோ நாங்கள் இங்கே வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இது காஸ்ட் பார்த்தீங்கன்னா ₹15 சொன்னாங்க. ஸோ ஓவராலாக ஸோ அதில் ஒரு 5 பீஸ் இருந்துச்சு. நமக்கு ஒரு பீஸ் தான் தேவை, சிங்கிள் பீஸாக அவங்க தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் 5 பீசஸ் வந்து வாங்கிட்டேன். ஸோ இதனோட ஓவரால் காஸ்ட் வந்து ₹15. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ₹3 தான் இதனோட ஓவரால் ஒவ்வொரு பீஸோட காஸ்ட் வரும். ஸோ இதை வந்து நம்ம பார்த்துட்டு கரெக்டான சைஸ் தான் இருக்குது பாருங்கள். 25 வோல்ட்டு அண்ட் 47 MFT, இது சேம் கெப்பாசிட்டர் தான் அது.
ஸோ அப்புறம் கரெக்டாக அதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போடுங்க. இதில் வந்து கெப்பாசிட்டரில் ப்ளஸ் மைனஸ் இருக்குது. அந்த பிளாக் மார்க் மாதிரி இருக்கும், அதுதான் வந்து மைனஸு. ஸோ கரெக்டாக நீங்கள் அந்த எடுக்கும்போதே நீங்கள் வந்து ப்ளஸ் மைனஸ் டைரக்ஷன் பார்த்துட்டு ரிமூவ் பண்ணுங்கள். அப்படி தெரியலனாலும் வெரி சிம்பிள் தான். அது போர்ட்லேயே வந்து டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. ரவுண்ட் பண்ணி ஒரு லைன் அந்த சர்க்கிளை வந்து ஆஃபாக ஸ்ப்ளிட் பண்ணி லைன்ஸ் போட்டிருப்பாங்க. லைன்ஸ் இருக்கிற பக்கம் நெகட்டிவ், அடுத்த பக்கம் வந்து பாசிட்டிவ். ஸோ கரெக்டாக நீங்கள் வந்து நெகட்டிவ் பாசிட்டிவ் வந்து கரெக்டாக செட் வச்சு சால்ட்ரிங் பண்ணுங்கள். ஸோ சால்ட்ரிங் பண்ணுறது ஈஸி தான். ஸோ அங்கே போர்டு மட்டும் கொஞ்சம் ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ ரொம்ப இடம் சின்னதாக இருக்கும். ஸோ அதனால் கரெக்டாக பண்ணுங்கள். மற்ற இது கூட போய் மற்ற சர்க்கியூட்ஸில் போய் நம்ம டச் ஆகாமல் கரெக்டாக அந்த இது மட்டும் சர்க்கியூட் இது பண்ணிட்டீங்கன்னா, சால்ட்ரிங் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். ஸோ நான் சால்ட்ரிங் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் இருந்துச்சு, அதை மட்டும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டு செக் பண்ணலாம். ப்ளக் பண்ணியிருக்கேன், இருங்க பார்க்கலாம். ஓகே, ஸோ லைன் வந்து நமக்கு வந்துருச்சு, ஒர்க் ஆகுது கரெக்டாக. இப்போ இந்த சவுண்டு எதுவும் நமக்கு கேட்கல, கரெக்டாக இருக்குது. ஸோ ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணிட்டோம். இது போல் உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் நீங்களே இதை சரி பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஜஸ்ட்டு 3 rupees தான் ஆச்சு எனக்கு. ஸோ இது பெரிய செலவுலாம் பண்ணலை. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.